லீவு டைமில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட போகிறக்கான ஒரு பெஸ்ட்டு ட்ரிப் இது. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டையும் கூட்டிகிட்டு போயிருங்க. நீ போ, நான்லாம் வர முடியாது. எங்க என் ஃபேஸ் பார்த்து கொஞ்சம் சொல்லு. யா ப்ரோ, நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் உடுமலைக்கு ஒரு டிக்கெட்டை வாங்கிட்டு பஸ் ஏறி கிளம்பிடுங்க. ஒரு 1.5 மணி நேரம் ட்ராவலுக்கு அப்புறம் பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுட்டு அதே உடுமலை பஸ் ஸ்டாண்டில் பார்த்தீங்கன்னா திருமூர்த்தி மலைக்கு 20 ரூபா டிக்கெட் கொடுத்து 1/2 மணி நேரத்துக்கு ஒரு பஸ் வரும், அதில் ஏறி வந்துருங்க. இறங்கி நடந்து வந்தீங்கன்னா இந்த மாதிரி 2-3 கடைகள்லாம் பார்க்கலாம். அதுக்கப்புறம் உள்ளே போனோடனே கடல் அலைகள் சவுண்டு மாதிரி அழகாக கேட்கும். ஒரு ஆளுக்கு 5 ரூபாய்க்கு டிக்கெட்டை எடுத்துட்டு உள்ளே நடக்க ஆரம்பிச்சிருங்க. போகும்போது பத்திரமா போங்க, ஏன்னா குரங்குகள்லாம் இருக்கும். கையிலேருந்து கால் வரையும் இருக்கிறத கூட பிடுங்கிட்டு ஓடிடும். 900 மீட்டர் நடக்கும்போது இந்த மாதிரி கல்வெட்டுகளை பார்க்கும்போது அதே மைண்ட் செட்டோட மேலே ஏறி வந்தோடனே இதை பார்த்தா எப்படி இருக்கு? நல்லா இருக்காது. அடுத்த ஒரு நல்ல வீடியோ பார்க்குறேன். பாய்.